ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் அருளமுதம். ஸ்ரீ சத்யசாயி ஸ்பீக்ஸ், வால்யூம் 24, அருளுரை 11. உள்ளிருந்து ஊக்குவிப்பவன். ஏ முட்டாளே, பிரம்மத்தை உணர அலைகிறாயா? அது உனக்குள்ளேயே இருக்கிறதென்று அறிந்து கொள். இதுவே சத்யசாயியின் வாக்கு. அன்பு எங்கும் உண்டாக்கப்பட முடியாது. செடிகளைப் போல் அன்பு எந்த கடையிலும் விற்கப்படுவதில்லை. அரசனாயினும் ஆண்டி ஆயினும் அன்பு என்பது அவரவர் உணருவதே. தெய்வீக ஆத்மாவின் வடிவங்களே. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அது தன்னுடைய கர்மக்ஷேத்ரா எனும் பயணத்தில் தொடர அதற்கு கண், காது, கை, கால், வாய் என்ற புலனுறுப்புகள் அளிக்கப்பட்டுள்ளன. இப்புவியில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இம்மூன்றும் மிக முக்கியம். அவை கருவிகள். கரணம், காரணம், கர்த்தா. கருவியை பயன்படுத்தி செயல்புரிபவரே கர்த்தா. கர்த்தாவின் எண்ணமே காரணம். இம்மூன்றும் ஒருங்கிணைவதே ஒரு செயலுக்கு தேவை என்பதை அறிய வேண்டும். உடலில் இருக்கும் தெய்வீக சக்தி. உயிருடன் உள்ளபோது கண்கள் பார்க்கின்றன, காதுகள் கேட்கின்றன, வாய் பேசுகிறது. அது உண்மை என்றால் மனிதன் இறந்த பிறகு இவை அனைத்தும் ஏன் செயலிழந்துவிட்டன? அவைகளை இயங்க வைக்கும் உயிர் சக்தி போய்விட்டது. ஆகவே இந்த பணிகளை செய்வது உள்ளே இருந்த கண்ணுக்கு புலப்படாத ஒரு தெய்வீக சக்தியே என்பது உண்மை. இந்த சக்தியே பிராணன், உயிர் சக்தி எனப்படுகிறது. இது எங்கிருந்து வந்தது? எங்கு சென்று விட்டது? கேனோபனிஷத்தில் இது போன்ற ஆராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக, சந்திரனின் ஒளி பூமியில் விழுகிறது. சந்திரனும் சூரிய ஒளியை பெற்று தானும் ஒளிர்கிறது. அப்படியானால் சூரியனுக்கு ஒளிரும் சக்தி எங்கிருந்து வந்தது? அதுதான் தெய்வீக சக்தி என்பதும் புலனாகிறது. சூரிய கோளத்தில் ஹைட்ரஜனும் ஹீலியமும் வாயுக்களாக உள்ளன என்பதும் இவையே ஒளிக்கு காரணம் என்பதும் அறிவியல் உண்மை. பிரம்மத்தின் பேரொளியால் தான் சூரியன் ஒளிர்கிறது என்கிறது உபனிஷத்துக்கள். அந்த பிரம்மத்தை பிரகாசிக்கச் செய்வது எதுவும் இல்லை. இந்த ஒளி சக்தியினால் தான் கண்கள் முதலான மற்ற உறுப்புகளும் தங்கள் செயல்திறனை பெறுகின்றன. ஆனால் அதே உறுப்புகளால் பிரம்மத்தை காண முடியாது. மனதிற்கும் புத்திக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருப்பதை மனிதன் உணர்வதில்லை. ஏனெனில் அவனுடைய விருப்பம் வெளி உலகை சார்ந்தே இருக்கிறது. அந்தர் திருஷ்டி என்ற உட்பார்வையினால் தான் இதை உணர முடியும். இது மனிதனிடம் இருந்தும் அதை அவனால் உணர முடிவதில்லை. இதை எப்படி உணரலாம் என்று கேனோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. இதுவே உயிர் சக்தியும் கொடுப்பது இந்த சக்தியே. ஒரு கார் புதியதாக இருந்தாலும் அதனுடைய எல்லா பாகங்களும் சரியாக இயங்கும் நிலையில் இருந்தாலும் அதனை மின்சக்தியின் மூலம் இணைத்தால்தான் அது நகரும். அதன் இன்ஜின் அப்போதுதான் இயங்கும். இப்படி ஒரு காரின் எல்லா உறுப்புகளும் இயங்குவதற்கு எப்படி ஒரு சக்தி தேவைப்படுகிறதோ அப்படியே இந்த உடம்பின் உறுப்புகள் அனைத்தும் இயங்குவதற்கு ஒரு தெய்வீக சக்தி தேவை என்பது புலனாகிறது. மனமே புலனுறுப்புகளின் அரசன். எல்லா மரங்களுமே காயாகி கனிவதில்லை. எல்லா கனிகளும் மரத்திலேயே தங்க முடியாது, உதிர்ந்து விழ வேண்டியவையே. இந்த ரகசியமே மனித வாழ்விலும் உள்ளது. காலம், நேரம், கடமை முடிந்த பிறகு உடலிலிருந்து உயிர் சக்தி பிரிகிறது. உடல் பிணமாகிறது. இந்த உயிர் சக்தியே ஆத்மா. ஆனால் மனிதன் இதுவரை தன் இந்திரியங்களையே பிரதானம் என கருதி வந்தான். இதைவிட மிக உயர்ந்ததே மனம். இந்திரியங்களுக்கு அதிபதியான இந்திரன் மனது என உபனிஷத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆத்மாவின் மீது நாட்டம் கொண்டால்தான் தெய்வீக சக்தியை உணர முடியும். ஆனால் இன்றோ நாம் இந்திரியங்களை மனதுடன் இணைத்து மனதை ஆத்மாவுடன் இணைப்பதில்லை. மனதை உலகப் பொருட்களின் மீதே திருப்புகிறோம். ஆகவே தெய்வ சக்தியை உணர முடிவதில்லை. பிரம்மத்துவம் என்பது உலகெங்கும் நிறைந்து ஊடுருவுள்ள சக்தியே. அதுவே மெய்ப்பொருள் அறிவு. எங்கும் நிறைந்துள்ள இந்த ஆத்மா எனும் சக்தியை மனிதனால் உணர முடிவதில்லை. ஏனெனில் அவனது விருப்பம் அழியக்கூடிய நிலையற்ற உலக சுகங்களிலேயே உள்ளது. ஆத்மா புலப்படாதது, தீர்க்கதரிசி. நாம் இப்போது காரணாவையும் ஆத்மாவையும் பார்க்கலாம். சில சமயங்களில் கண்களை திறந்து பார்த்து கொண்டே இருந்தாலும் அந்த பொருள் கண்களுக்கே தெரிவதில்லை. இதற்கு காரணம் மனம் ஒரே இடத்தில் நில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதுதான். ஆகவே மனமே கண்கள் மூலமாக பார்க்கச் செய்வது. பார்ப்பது யாரை என்றால் புத்தியையே. புத்தியே பார்க்கிறவரும் மனது பார்க்கப்படுவதும் ஆகும். ஆழ் நித்திரையால் மனமானது இயங்குவதில்லை.
ஆத்மா பார்ப்பவராகவும் மனம் பார்க்கப்படும் பொருளாகவும் ஆகிறது. ஆத்மாவை யாரும் பார்க்க முடியாது. இங்கு அதுவே பார்ப்பவராகவும் பார்க்கப்படுவது எதுவும் இல்லை என்றாகிறது. உடலை இயங்க வைக்க ஆத்மசக்தி தேவைப்படுகிறது. இந்த சக்தி இல்லாவிடில் உடல் என்பது வெறும் தேடலும் அதையும் கொண்ட ஜடப்பொருள்தான். மின்சாரத்தால் இயங்கக்கூடிய கருவியை வாங்கினாலும் மின்சக்தி இருந்தால்தான் அதை இயங்க வைக்க முடியும். ஆகையால் மனிதனின் கடமை இந்த உடலுக்கு மதிப்பு கொடுத்து எல்லா உறுப்புகளையும் நல்ல முறையில் இயங்க வைப்பதே. சின்மய தத்துவம். மனிதனுடைய குணத்தை மாற்றுவது அவ்வளவு எளிதல்ல. நிபத், அதாவது மண்ணில் பூண்டை விதைத்து அதற்கு பச்சை கற்பூரத்தூளை தெளித்து சந்தனம் முதலிய நறுமணம் கலந்த பன்னீரை தண்ணீராக ஊற்றி கஸ்தூரியையே எருவாக போட்டாலும் முளைத்து பூண்டாக உருவாகும் பொழுது அதன் நாற்றம் அப்படியே தான் இருக்கும். அதை போலவே நீங்கள் எவ்வளவு முயற்சிகள் சாதனைகள் செய்தாலும் உலக சுகங்கள் என்ற வாசனை விலகாது. எனவே மனிதன் முதலில் சரீரத்தின் உண்மைத்தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரீரம் என்பது என்ன? இது மலம், சிறுநீர், சதை, இரத்தம் ஆகியவற்றால் ஆன ஒரு பெட்டகமே. ஆனால் இதற்குள் விலை மதிப்பற்ற ஆத்மா ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. இரத்தினங்கள் செடியிலிருந்து விளைவதில்லை, அசுத்தமான மண்ணிலிருந்தே கிடைக்கிறது. அதுபோலவே அழுக்கு நிறைந்த உடலில் இருந்து விலை மதிப்பற்ற ஆன்மா திகழ்கிறது. மனிதனுடைய வெற்றியே இந்த சின்மய தத்துவத்தினை புரிந்து கொள்வதில் இருக்கிறது. எனவே உயர்ந்த ஆத்மாவை கொண்டிருக்கும் தேகத்தை அவமரியாதை செய்யாது தன்னை தானே உணரும் வரை பாதுகாக்க வேண்டும். பிரம்மனின் பாடம். முன்னொரு காலத்தில் தேவர்கள் யாவரும் அசுரர்களை வென்றுவிட்டதால் வெற்றி பெருமிதத்தால் கர்வத்துடன் விழா கொண்டாடினர். ஆணவத்தினாலும் பெருமையினாலும் திளைத்து கொண்டிருந்த அவர்களுக்கு பிரம்மா அறியாமையை நீக்கி உண்மையை விளக்க விரும்பினார். அவர்கள் முன்பு யட்ச உருவத்தில் தோன்றினார். எதிரே அக்னி தேவன் வந்ததும் அவர் யார் என யட்சன் கேட்டான். அதற்கு அக்னி தேவன் கர்வத்துடன், என்னை உனக்கு தெரியாதா? அக்னி தேவன் எனப்படும் நான் இந்த உலகையும் தீயால் எரித்துவிடும் சக்தியை பெற்றவன் என்றான். இதை கேட்ட யட்சன் ஒரு பசும் புல்லை அக்னிதேவன் முன்பு போட்டு அதை எரித்து காட்டும்படி கூறினான். முழு பலத்தையும் பயன்படுத்தியும் அதை எரிக்க முடியாத அக்னிதேவன் தலைகுனிந்து நின்றான். அடுத்து வந்த வாயுதேவன், நான் மரம், காடு, நாடு இவை அனைத்தையும் என் வலிமையால் பறக்கச் செய்வேன், கடலில் பேரலைகளை எழும்பச் செய்வேன் என்றான். யட்சன் ஒரு புல்லை அவன் முன்பு போட்டு இதை அசைத்து விடும்படி கேட்டான். வாயுதேவனும் தோல்வியையே அடைந்தான். வேர்களின் தலைவன். இதை கேள்விப்பட்ட தேவேந்திரன் தானே நேரில் வந்து யட்சனை சந்திக்க விரும்பினான். ஆனால் அவன் வரும்பொழுது யட்சன் இருந்த இடத்தில் ஒரு பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். அவளிடம் யார் என வினவினான். அவள், நான் மகேஸ்வரரின் ஒரு பாகமான உமா. இதற்கு முன் யட்ச உருவத்தில் வந்தது பிரம்மதேவன். உங்கள் அனைவருடைய அகங்காரங்களை போக்கவே அப்படி வந்தார். யட்ச உருவில் இருந்த பிரம்மாவை உங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இந்திரியங்களுக்கு அரசனான இந்திரனுக்கே பிரம்மத்தை அறிய முடியவில்லை. இருமாப்புடன் கூடிய ஆசையினால் அவன் உனக்கு உண்மை வடிவத்தை காட்ட விரும்பினார். இதை உணர்த்தவே ஆசைகளின் வடிவமான பெண் உருக்கொண்டு நானே வரவேண்டியிருந்தது என்றார். இதை கேட்டதும் இந்திரன் முதலிய தேவர்கள் தங்களது அகங்காரத்திலிருந்தும் அஞ்ஞானத்திலிருந்தும் விடுபட்டு பிரம்மனை வணங்கி, பிரபு, ஒரு புல்லையே அகற்றுவதற்கு தங்களது இசைவு தேவைப்படும் பொழுது அணு கூட அசையாது என்றனர். இதை அறியாத பலர் கர்வத்தால் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவுதான் பணம், பலம், கல்வி போன்றவற்றை ஒருவன் பெற்றிருந்தாலும் அவன் கடவுளை அறியாத போது இதனால் பயன் ஏது? பக்தியின் மூலமாகவே கடவுளை உணரவும் அறியவும் முடியும். எல்லாம் வல்ல இறைவனின் கைகளில் உள்ள கருவிகளைப் போன்ற நாம் அகங்காரம் கொள்ளாமலும் நம்மால் தான் வெற்றி கிடைத்தது என எண்ணாமலும் இருக்க வேண்டும் என்பதை இக்கதை உணர்த்துகிறது. கடவுளின் அருளை பெற பக்தியை தவிர வேறொன்றும் கிடையாது. பக்தி என்றால் என்ன? தெய்வத்தை சுயநலமற்ற தூய்மைக்கு அகங்காரமற்ற உணர்வோடு நேசிப்பதே பக்தி. இறைவன் நமக்களித்த கருவிகளான புலன்களை, இந்திரியங்களை சரியான வழியில் இயக்க வேண்டியது நம் கடமை. இக்கருவிகள் யாவும் நோய்களால் தாக்கப்படக்கூடியது. காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவருக்கு எல்லாமே மஞ்சள் நிறமாக தோன்றுவதைப் போலவும், மலேரியா காய்ச்சல் வந்துவிட்டவருக்கும் அனைத்துமே கசப்பாக சுவை தெரியாமல் இருப்பதைப் போல் நம்முடைய புலன்களும் ரோகத்தால் பீடிக்கப்படாமல் இருக்கவே யோகத்தில் ஈடுபட வேண்டும். யோகம் என்றால் என்ன? பதஞ்சலியின் கூற்றுப்படி யோகம் என்பது அலைப்பாயும் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதாகும். மாணவர்களே, உங்கள் வயதில் புலன்கள் மிகவும் பலத்துடனும் சக்தியுடனும் அலைப்பாயக்கூடியதாகவும் இருக்கும்.
அவைகளை நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கவில்லை என்றால் அவை உங்களை தவறான பாதைக்கு அழைத்துச் சென்றுவிடும். தீயவைகளை பார்க்காதே, நல்லதையே பார். தீயதை கேட்காதே, நல்லதையே கேள். தீயதை நினைக்காதே, நல்லதையே நினை. தீயதை பேசாதே, நல்லதையே பேசு. தீயதை செய்யாதே, நல்லதையே செய். இதுவே தெய்வத்தை அடையும் வழி. புலன் உணர்வுகளுக்கு அடிமையாகாமல் அவைகளை அடக்கி நல்ல முறையில் இயக்க வேண்டும் என்பதே கீதோபதேசத்தின் போதனை. இது உலகில் உள்ள அனைத்திற்கும், ரிஷிகளுக்கும் மனிதர்களுக்கும் நல்வழி காட்டுகிறது. பாவம், புண்ணியம் இவற்றின் பலன்கள் பசுமாட்டின் பாலை கறப்பது போல் அல்ல, ஒரு விதையை விதைப்பது போலவே கருத வேண்டும். அது துளிர்விட்டு செடியாகி மரமாகி காய்த்து பழம் அளிக்க நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும். அதை போலவே பாவச் செயல்கள் புரிந்துவிட்டு உடனே தண்டனை கிடைக்காததால் மகிழ்ச்சி கொள்ளலாகாது. பாவத்தின் பலனை அனுபவிப்பது தவிர்க்க முடியாதது. உடனே இல்லாவிட்டாலும் பின்னால் இதற்கான பலனை அனுபவித்தே தீர வேண்டும். மனிதனுடைய வாக்கும் நாக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ரிஷி ஜெயதேவர் தெய்வத்தின் நாமத்தை உச்சரிக்கும் நாவை மிகவும் புகழ்ந்ததோடு தவறாக பேசுவதையும் தடுக்க வேண்டும் என்றார். இந்த நாக்கு உணவு விஷயத்திலும் எவ்வளவு பாரபட்சமாக நடந்து கொள்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். அது மட்டுமின்றி பற்களுக்கிடையே கடிபடாமல் மிகவும் சாமர்த்தியமாக இயங்கி வருகிறது. அது தனக்கு வரையறுக்கப்பட்ட எல்லைக்கு அப்பால் செல்வதே இல்லை. இப்படிப்பட்ட விலைமதிப்பற்ற ஒரு உறுப்பை உயர்ந்த புனிதமான செயல்களுக்கே பயன்படுத்த வேண்டும். இதுவே உபனிஷத்துக்களின் கருத்துமாகும். மாணவர்களே, நீங்கள் பெரியோர்களையும் ஆசிரியர்களையும் பெற்றோரையும் மரியாதையுடன் அணுக வேண்டும். கல்வியுடன் பணிவையும் நீங்கள் கற்க வேண்டும். இளையவர்களை அன்புடனும் பெரியோர்களை மரியாதையுடனும் அணுக வேண்டும். அதிகப்படியான தேவையற்ற பேச்சினை கட்டுப்படுத்த வேண்டும். பகட்டு பேச்சு, தற்புகழ்ச்சி பேசுதலையும் தவிர்க்க வேண்டும். இந்த வெளி உலகம் சண்டையும் பயங்கரமும் நிறைந்தது. மாணவர்களாகிய நீங்கள் அம்மாதிரியான துன்பப்பட்டவர்களுக்கு அன்பையும் ஆதரவையும் தந்து அவர்களை துன்பத்திலிருந்து மீட்க வேண்டும். இதை உபனிஷத்தும் சஹனா பவது சஹனோ புனக்து சஹ வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா வதீதமஸ்து மாவித் விஷாவகை ஓம் சாந்தி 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 என கூறுகிறது. ஓம் கடவுளே, எங்கள் இருவரையும், ஆசிரியர் மாணவர், காப்பாற்று. எங்களை வளமாக்கு. எங்களுக்கு பலத்தையும் அறிவையும் சக்தியையும் கொடு. எங்களை பிரகாசிக்கச் செய். நாங்கள் யாரையும் வெறுக்க மாட்டோம். ஓம் அமைதி அமைதி அமைதி. ரிஷிகள் கிடைத்திற்கரிய பொக்கிஷம் போன்ற உபனிஷத் தத்துவங்களை உலகம் உள்ள அளவும் எக்காலத்துக்கும் பொருந்தும் உண்மைகளை அளித்துள்ளனர். தெய்வத்துக்கு அருகாமையில் நம்மை இட்டுச் செல்லக்கூடிய இந்த உபனிஷத்தில் கூறியுள்ள கருத்துக்களை நீங்கள் நடைமுறையில் கடைபிடித்து அதன் மூலம் மனித பிறவி எடுத்ததன் பலனை முழுமையாக அடைய வேண்டும் என வாழ்த்துகிறேன். 25/5/91 அன்று பிருந்தாவனத்தில் பகவான் ஆற்றிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.